ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு அதிகமாக சளி, காய்ச்சல், இருமல் அதிகமாக இருக்குது இந்த கிளைமேட் வெதர் சேஞ்சுக்கு. இதை எப்படி நம்ம வீட்லேயே க்யூர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது 100% கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். என் பையனுக்கு எப்பவுமே இது தான் கொடுப்பேன். ஒரு 2 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும், ஃபுல்லாகவே சரியாயிடும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகவே தேவையில்ல. இது இயற்கையான முறையில் நம்ம செய்கிறோம் அப்படின்றதுனால இது பயப்படாமல் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். இதுக்கு சளி, இருமல் வந்தாலே குழந்தைங்க நைட்டில் தூங்கவும் மாட்டாங்க, சாப்பாடும் சாப்பிட மாட்டாங்க சரியா. சாப்பிட்டாலும் இருமல் வரப்போ நல்லா வாமிட்டு அந்த மாதிரி வரும். அதனால உடனே ரெடி பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு தேவையான இது காலையில் வெறும் வயிற்றுலேயே கொடுக்கணும், மறக்காமல் கொடுங்க. தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கற்பூரவள்ளி இலை எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை, ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெத்தலையை அதில் இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டி அந்த மாதிரி போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லா சைடும் திருப்பி போட்டு நல்லா லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் பாருங்கள் நான் எப்படி வதக்குறான்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு டம்ளரில் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளரில் ஏதாச்சும் நல்லா இடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. டம்ளர் கரெக்டாக இருக்கும், அதனால டம்ளரில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அது கூடவே ஒரு சின்னதாக கொஞ்சம் ஒரே ஒரு பல்லுனாலும் ஒரு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கோங்க. அதுலேயே சேர்த்துட்டு அதை இப்போ நம்ம தட்டி எடுத்துக்கலாம். எங்கிட்ட தட்டுறதுக்கு எதுவும் இல்லைங்கிறதுனால அந்த மத்தோட காம்பு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதில் தட்டி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க சாரெல்லாம் வர மாதிரி இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் அந்த தண்ணியெல்லாம் அதுலேயே நல்லா வந்துருச்சு. அந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கணும். இப்போ நான் ஃபுல்லாக தட்டி எடுத்துட்டேன். அதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூடியில் கொடுத்தா தம்பி சீக்கிரமாக நல்லா குடிச்சிப்பான். அது ட்ராப்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு குடிச்சிப்பான். அதனால நான் இந்த மாதிரி மூடியில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் டம்ளரில் இல்லாச்சு வேறு எதில் வச்சு கூட ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ அது குழந்தைங்களுக்கு இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சமாக கடலை இல்லைன்னா சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துக்கோங்க. நம்ம செஞ்ச இதில் முக்கால்வாசி குடிக்க வச்சுட்டு கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா மீந்ததை தலையில் லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம இப்போ தேய்க்கிற மாதிரி. இது கண்டிப்பாக ஒர்க் ஆகும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது காலையில் வெறும் வயிற்றுலேயே கொடுக்கணும், அப்போ தான் ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். பாய்.